தி வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் அண்ட் லக்ஸூரியஸ் க்ரூஸ் ஷிப்ஸ், அதாவது சொகுசு கப்பல்கள் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? லார்ஜஸ்ட் க்ரூஸ் ஷிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,48,663 கிராஸ் டன்ஸ் இருக்க ராயல் கரிபியனோட ஐக்கன் ஆஃப் த சீஸ் இல்லை வந்து ஸ்டார் ஆஃப் த சீஸ்னு சொல்லலாம். அதில் ஜனவரி 2024 ஸ்டார்ட் பண்ண ஐக்கன் ஆஃப் த சீஸோட கெப்பாசிட்டி மட்டும் 7,600 பேசஞ்சர்ஸும் 2,500+ க்ரூ மெம்பர்ஸும் வரும். அதே செப்டம்பர் 2025 ஸ்டார்ட் பண்ண ஸ்டார் ஆஃப் த சீஸோட பேசஞ்சர்ஸ் கெப்பாசிட்டி வந்து வெறும் 7,000 தான் வருது. இந்த ரெண்டு ஷிப்ஸ்லயும் ஒரு பர்சன் ஒரு நைட்டுக்கு ஸ்டே பண்ணோம்னா 15K ₹40K வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த காஸ்ட் வந்து அந்த ஷிப்ல நீங்க ஸ்டே பண்றதுக்கு மட்டும்தான். இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கிற அட்ராக்ஷன்ஸ் லைக் வாட்டர் பார்க், ஸ்விம்மிங் பூல், ஸ்பெஷல் டைனிங் அண்ட் லைவ் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி ஆகணும். அப்புறம் லக்ஸூரியஸ் க்ரூஸ் ஷிப்னு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 750 பேசஞ்சர்ஸ் கெப்பாசிட்டி இருக்க 7 சீஸ் எக்ஸ்ப்ளோரர் தான். இந்த ஷிப்ல நீங்க ஸ்டே பண்ணோம்னா பர் நைட்டுக்கு பர் பர்சனுக்கு 30K ₹50K வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணணும். இதில் மற்ற ஆன்போர்டு எக்ஸ்பென்சஸும் கவர் ஆகுது. இந்த ஷிப்பில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டைனிங், அன்லிமிட்டெட் ப்ரீமியம் ட்ரிங்க்ஸு, அப்புறம் நிறைய கரையோர பகுதிகளில் நிப்பாட்டுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஒய்ஃபையும் உண்டு. இந்த மாதிரி இருக்க லக்ஸுரி க்ரூஸ் ஷிப்ஸில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இன்னும் நிறைய இருக்குது.